Guys, welcome back to my YouTube channel Scientific Studio. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஏன் தியேட்டர்ஸில் வந்து ஒரே ஃபோமாக அதாவது ஏதாச்சும் ஸ்பாஞ்சி சப்ஸ்டன்ஸ் ஒரு மேட் அந்த மாதிரி ஏன் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும். அவங்க நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன சொல்லலாம், ஜஸ்ட் அவங்க டிசைனுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க, மற்ற பீப்புள்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுக்காகன்னு சொல்லலாம். ஆனால் வந்து ரீசன் பார்த்திங்கன்னா அதுக்கும் இருக்குது. இன்னொரு ரீசன் பார்த்திங்கன்னா அவங்க யூஸ் பண்ணுற சவுண்ட் வால்யூம் எல்லாமே ஹை குவாலிட்டி ஸ்பீக்கர்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதில் வர சவுண்ட்ஸ் வந்து 70 to 75 dBயில் இருக்கும். அதாவது கொஞ்சம் ஹையாகவே இருக்கும். நம்ம ஹியூமன் இயர்ஸ்க்கு சேஃப் அப்படின்றது பார்த்திங்கன்னா 70 dB, அதுதான் ஹியூமன் இயர்ஸ்க்கு சேஃபஸ்டான சவுண்ட். ஆனால் வந்து அவங்க 70 to 75 வைக்கிறதுனால ஹியூமன் இயர்ஸால் டேமேஜ். அது இல்லாமல் ஒரு சரௌண்டான ஒரு இடத்துல ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்கப்போ நம்மளால் கண்டிப்பாக அது வந்து ரொம்ப ஹைபிட்டாக இருக்கும். அதனால் என்னவோ அவங்க மேட்ஸ் ஃபோம் அந்த மாதிரி திங்ஸை வந்து யூஸ் பண்ணுறதுனால அங்கே வந்து உங்களுக்கு வந்து அந்த சவுண்ட்ஸை வந்து அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், ரிஃப்ளெக்ட் பண்ணாது. இப்போ நீங்கள் நார்மல் வால்னு பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகும். அதே வந்து மேட்டு ஃபோம் அதெல்லாம் போனீங்கன்னா அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் நம்மளுக்கு ரிசீவ் ஆகிறப்போ கொஞ்சம் கம்மியாக ரிசீவ் ஆகும். அது குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும், அதோட ஆடியோ குவாலிட்டி. அதனால தான் அவங்க வந்து அந்த தியேட்டர்ஸில் வந்து அந்த மாதிரி ஃபோம்ஸ் அதான் யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் அந்த ரீசன். ஓகே கைஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்து உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் சயின்டிஃபிக் ஸ்டுடியோ.